Assalamu alaikum students. Exercise 6.5, question number 6. Find the parametric form of the vector equation of the straight line passing through the point -1, 2, 1. But straight line is in the point where you travel out and same time and parallel to the this line. In the line is parallel. First number one is parametric form. Other number one is shortest distance between the two lines. Simple diagram for the easy. First, continue to straight line. This is in the point where you travel out and same time in your line. In the line, you get parallel. Parametric form. First of all, A vector then, so A vector is point down to the minus I cap plus 2 j cap plus k cap. And the parallel vector B vector is the system. So I cap minus 2 j cap plus k cap. So the runway which is the parametric form by the num R vector equal to A vector plus T into B vector. R vector equal to A vector minus I cap plus 2 j cap plus k cap. And the plus T into second vector padina B vector I cap minus 2 j cap plus k cap idha namakku theriyana parametric form. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் பிட்வீன் த லைன். அப்ப இந்த ரெண்டு லைன் எப்படி இருக்குது, ஒண்ணுக்கு ஒண்ணு பேரலா இருக்கு. இந்த பேரல் லைன்ஸ்னா அதுக்குள்ள டிஸ்டன்ஸ் ஃபார்ம் எப்படி இருக்குன்னா இது டிஃபரெண்டா இருக்கும் சரிங்களா. சோ ஸ்கியூ லைனுக்கு வேற ஃபார்முலா வரும் அண்ட் சேம் டைம் பேரல் லைனுக்கு வேற ஃபார்முலா வரும். அப்ப டிஸ்டன்ஸ் பிட்வீன் டூ பேரலல் லைனோட ஃபார்முலா நீங்க பாத்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் கொடுங்க. So distance formula in the modulus of C vector minus A vector cross B vector divided by modulus of B vector. Chandha? So different are the two. Modulus of C vector minus A vector cross B vector. So divided by modulus of B vector. So C, A, B is the same thing. So this is the first line, the second line. So we will do first line A vector. அப்ப ஏ வெக்டார் நீங்க பாத்தீங்கன்னா சோ 2 i கேப் பிளஸ் 3 j கேப் மைனஸ் ஒரு k கேப். சோ அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து c வெக்டார் எடுத்துங்க, c வெக்டார் செகண்ட் லைன்ல c வெக்டார் எடுத்துங்க. c வெக்டார் பாத்தீங்கன்னா மைனஸ் i கேப் அடுத்து பிளஸ் ஒரு 2 j கேப் பிளஸ் ஒரு k கேப். அடுத்து நமக்கு தேவையான பேரல் வெக்டார் b வெக்டார் பாத்தீங்கன்னா ரெண்டுமே காமன் வெக்டார் தான் இருக்கு பாத்தீங்கன்னா இதான் நமக்கு தேவையான பேரல் வெக்டார். சோ i கேப் மைனஸ் 2 j i cap minus 2 ஒரு j cap plus ஒரு k cap பண்ணியாச்சு சரிங்களா. இப்ப அடுத்து என்ன பண்ண போறோம்னா இந்த ஃபார்முலா அப்ளை பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் c vector minus a vector கண்டுபிடிங்க. சோ இதுல இருந்து கழிங்க சரிங்களா. அப்ப எப்படி இருக்கீங்க, இது minus 1 இது minus 2 மாறும் minus 3 i cap, இது 1 இது minus 2 இது minus 3 அப்ப ஆன்சர் மைனஸ் ஒரு ஜே கேப், இது 1 இது பிளஸ் ஆ மாறும் ஆன்சர் பிளஸ் ஒரு 2 கே கேப் நமக்கு வரும் சரிங்களா. அடுத்து நம்ம கிராஸ் ப்ராடக்ட் பண்ண போறோம். சோ சி வெக்டார் கிராஸ் சி வெக்டார் மைனஸ் ஏ வெக்டார் கிராஸ் பி வெக்டார் ஈக்குவல் டிட்டர்மினன்ட் போடுங்க. சோ ஐ ஜே கே போடுங்க. சோ சி மைனஸ் சி ஆன்சர் மைனஸ் 3 ஒரு மைனஸ் 1 2 போட்டுங்க. பி வெக்டார் ஆன்சர் 1 ஒரு மைனஸ் 2 1. சோ நீங்க எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதுங்க ஐ கேப் இன்ட் ஆன்சர் 1 இன்ட் 1 மைனஸ் 1 மைனஸ் சோ மைனஸ் மைனஸ் பிளஸ் ஒரு 4 ஆ மாறும் பிளஸ் சாரி மைனஸ். அடுத்து என்ன மைனஸ் போட்டு ஜே கேப் போடுங்க. சோ மைனஸ் ஒரு ஜே கேப் இன்ட் மைனஸ் 3 மைனஸ் 3 ஒரு மைனஸ் 2 அடுத்து ஒரு பிளஸ் ஒரு கே கேப் இன்ட் ஆன்சர் பிளஸ் 6 6 ஒரு பிளஸ் 1. இவனோட ஆன்சர் நீங்க பாத்தீங்கன்னா
3 i cap varum idona answer plus or 5 or j cap varum idona answer plus or 7 or k cap varum seringa apdi minimum aachi idukku or answer kudichaachi adhu idukku modulus kandupidikka panchinga ab modulus of c vector minus a vector cross b vector equal to ni so square root for data apply panna so idona answer vandu 9 varum idona answer plus or 25 varum idona answer plus or 49 varum so indha ella idhai neenga add panna root of 83 varum seringa answer நமக்கு என்ன வரும் root of 83 வரும் டோட்டலா கூட்டி பார்த்தா answer 83 அடுத்து நம்ம modulus of b vector பண்ணோம் சோ answer modulus of b vector equal to square root போடுங்க b vector ஓட answer என்ன இருக்கு இப்போ நீங்க root போட்டுடணும் answer 1 plus 4 plus 1 answer வந்து root நமக்கு என்ன வரும் பார்த்தா 6 வரும் சரிங்களா இதோட answer root 6 அப்ப இதோட answer 83 இதோட root 6 வரும் கடைசி நம்ம ஃபார்முலாத்துக்கு அப்ளை பண்ணா நமக்கு தேவையான டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா சோ டிஸ்டன்ஸ் d equal to இதோட answer modulus போட்டு எழுதினீங்கன்னா answer அதே ரூட் ஆஃப் 83 வரும் டிவைட் பை ஆன்சர் ரூட் ஆஃப் 6 வரும் இது நமக்கு தேவையான டிஸ்டன்ஸ் பிட்வீன் த டூ ஸ்டேட்ஸ் அண்ட் தட்ஸ் தி ரிசல்ட்